ஹே கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான லொக்கேஷன் பார்க்க போகிறோங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு ஆத்துப்பொள்ளாச்சிங்கிற ஊரில் இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் அவ்வளோ தூரத்தில் தான் இருக்குது. இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. ரொம்பவுமே எப்படி சொல்கிறது, ரொம்பவுமே க்ரீனரியாக இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா ஆறு, தோப்பு, இந்த மாதிரி பொள்ளாச்சினாலே உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, இளநி, இந்த தோப்பு, இந்த மாதிரி இடம் தான் நிறையா இருக்கும். ஸோ அப்படி ஒரு லொக்கேஷன் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்ன பண்ண உங்களுக்கே தெரியும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ அந்த இடம் எப்படி இருக்குது, எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிறத மோட்டோ உலகில் கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டேங்க. இங்கிருந்து ஒரு 1.5 கிலோமீட்ரு நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இங்கிருந்து நம்ம லெஃப்ட் திரும்பாமல் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட்டு திரும்பணும் அப்படின்னா அங்கே ஆற்றோட வியூ சூப்பராக தெரியுங்க. அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜுக்கிட்டேருந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தெரியும். இந்த ஆற்றோட வியூ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தெரியும். ஆப்போசிட்டில் அந்த மவுண்டெயினோட வியூ அதெல்லாமே உங்களுக்கு சூப்பராக தெரியுங்க. சரிங்களா? சொல்ல மறந்துட்டேங்க, அந்த இடம் எப்படி இருக்குன்னா, தண்ணி ஓடுற சத்தம், அந்த சிலு சிலு சிலுன்னு அந்த சத்தம் கேட்கும் இல்லைங்களா, அந்த சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். ரெண்டு பக்கமும் தோப்பு இருக்கும். சென்ட்ரலில் இந்த ஆறு ஓடும். அவ்வளவு சூப்பராகவும் ரொம்பவுமே அமைதியாக இருக்குங்க அந்த இடம். இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஹவுஸு. இந்த இடத்துல நிறைய ஷூட்டிங்கெல்லாம் எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பேலஸ் மாதிரி இருக்கும். அந்த களவாணி மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு அட்டகத்தி தினேஷோட ஒரு படங்க, அது அங்கே தான் எடுத்திருக்காங்க. ஃபுல் ஷூட்டிங்குமே அந்த ஃபார்ம் ஹவுஸில் தான் எடுத்திருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமுமே எவ்வளோ சூப்பராக இந்த தோப்பு. பொள்ளாச்சின்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, இளநி, தென்னந்தோப்பு, இதுதான் ரொம்பவுமே ஃபேமஸ்ஸு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சிட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரு சரௌண்டிங்கில் சிட்டி முடிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி தென்னந்தோப்பு தான் இருக்கும். அதனாலேயே பொள்ளாச்சி ஃபேமஸ்ஸு இளநி. என்ன சொல்கிறது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நாம் போய் பார்க்க போகிற இடம் வந்து பொள்ளாச்சியில் இருக்க நிறைய பேர்த்துக்கு இந்த இடம் தெரியாதுங்க. இந்த சுற்றி இருக்க ஊருக்காரங்களுக்கு மட்டும் தெரியும். மேக்ஸிமம் மற்ற யாருக்கும் தெரியாது. இன்னொரு 500 மீட்டரில் அந்த ஸ்பாட்டு ரீச் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சுற்றி ஒரு ரெசார்ட்டு, ஒரு ஃபார்ம் ஹவுஸுமே இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 ரெசார்ட்டு, ஒரு 2 ஃபார்ம் ஹவுஸு, அவ்வளோ டெவலப் ஆகிடுச்சுங்க. என்ன தெரில. இங்கே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சில்லுன்னு இருக்குங்க காற்று. ரொம்பவும் வெயில் அடித்தாலுமே ரெண்டு பக்கம் தோப்பு இல்லைங்களா, அதனால் சூப்பராக இருக்கும். வந்துட்டோம், அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குழி மாதிரி வரும் பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் ரோடு மேலே ரோடு போட்டு இந்த நேரம் நல்லா மேடு பண்ணி வச்சுட்டாங்க. தெரியுதுங்களா, வண்டி தட மாதிரி. இதுதான் அந்த இடம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், வானத்தோட நீல நிறத்துக்கும் கீழே அப்படியே க்ரீனரியாக இருக்கிறதுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். என்ன கொஞ்சம் குப்பையாக இருக்குது, அவ்வளோதான். காலையிலேருந்து நல்லா மழைங்க, அதனால் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி தேங்கி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு வாரமாகவே இந்த பொள்ளாச்சியில் நல்லா மழைங்க, அதனால் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சும்மாவே இந்த இடம் இப்படி தான் இருக்கும். ரிவர் கிராசிங் எல்லோரும் லடாக்கில் போய் ரிவர் கிராஸ் பண்ணுவாங்க, நம்ம இங்கேயே பண்ணுறோம். பார்த்தீங்களா, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஆப்போசிட்டில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த நேரம் சேருங்க. வெயிட் என்னங்க சேருன்னு உள்ளே வந்தோம்னா இவ்வளோ சேராக இருக்குது. இங்கே பாருங்கதா, வீலே உள்ள வரைக்கும் போயிடுச்சு. அந்த வீல் எவ்வளோ தூரம் உள்ளே போயிடுச்சுன்னு பாருங்கள். நான் வண்டி எப்போவுமே இங்கே தாங்க கழுவுவேன், வாஷ் பண்ணுவேன். நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா வண்டியை உள்ளே இறக்கி தண்ணிக்குள்ளே நிறுத்திக்கலாம். நம்ம சூப்பராக வண்டி எங்கே க்ளீன் பண்ணிக்கலாங்க. முன்னாடி பார்த்தீங்களா இந்த இடம் எப்படி இருக்குன்னு. சனி ஞாயிறு இல்லாமல் மற்ற நாள்லாம் வந்தீங்கன்னா இப்படி தாங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இடத்த அப்படியே சுற்றி பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. தெரியுதுங்களா?
இது இந்த ஆற்றோட வியூ. இன்னும் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா அந்த பாறையெல்லாம் தெரியுது பாருங்கள். அந்த நேரெல்லாம் போனீங்கன்னா அப்படியே இது இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆழம் இருக்காதுங்க. சும்மா எல்லாமே பாறை தான். வந்தீங்கன்னா அப்படியே உட்காந்துட்டு லேடிஸு இல்லை குழந்தைகளோட வந்தீங்கன்னா இங்கெல்லாம் அப்படியே உட்காந்துட்டு குளிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆற்றுக்கு சென்டரில் உட்காந்திங்கன்னு வச்சுக்கங்களேன். இங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள், 2 பக்கமே தோப்பு. புரியுதுங்களா? அதோட இந்த லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டி தடம். தெரியுதுங்களா? அது வந்து ஒரு வண்டி தடம் இந்த தோப்புக்கெல்லாம் வர்றதுக்கு. இது தெரியுதுங்களா? அந்த ஆற்றோட சென்டரில் உட்காந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லொக்கேஷன் சூப்பராக தெரியுங்க. தெரியுதுங்களா? இப்போ தான் லைட்டாக அப்படியே வெயில் அடிக்குது. கொஞ்சம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க இன்னும் கொஞ்சம் சென்டர் வரைக்கும் போவோம். சென்டர் வரைக்கும் போயிட்டு உங்களுக்கு அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி காமிக்கணும். சரிங்களா? இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வழுக்குங்க. செருப்பு போடாமல் வந்தீங்கன்னா ஓகே. செருப்பு போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வழுக்கி விட்டுரும். இந்த இடத்துக்கெல்லாம் வர மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் செருப்பெல்லாம் கழட்டி விட்டுருங்க. செருப்பு கழட்டி விட்டு வெறுங்காலில் போங்க. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஆற்றுல எல்லாம் போய் பழக்கம் இருந்தது அப்படின்னா வெறுங்காலில் போகாமல் செருப்பு போட்டே போகலாம். நான்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இந்த ஆற்றுலையே இருந்தங்காட்டி எனக்கு தெரியுங்க எந்த இடம் கொஞ்சம் எப்படி இருக்குது அதெல்லாம் தெரியும். ஸோ அதனால் நான் செருப்பு போட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். இந்த இடம் லொக்கேஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆழமே இருக்காதுங்க. ரொம்பவுமே ஆழம் கம்மி. சும்மா நீங்கள் அப்படியே உட்காந்துக்கலாம். பார்த்தீங்களா தண்ணியோட சத்தம் எவ்வளோ சூப்பராக கேட்குதுன்னு. ஸோ இந்த மாதிரி தண்ணி ஓடுற சத்தம் கேட்கும். பார்த்ததுக்கு நீங்கள் அப்படியே இதோட ஆற்றோட சென்ட்ரல் உட்காந்திங்கன்னு வச்சுக்கிங்களேன். இன்னும் பாருங்கள் அது வரைக்கும்லாம் போகலாம். அங்கே ஒரு பாறை இருக்குது பாருங்கள், அங்கே போகலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரொம்பவே ஆழம் கம்மிங்க இங்கே எல்லாமே. இப்போது பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு சென்ட்ரு வந்துட்டோம். ஆனால் நீங்கள் புதுசாக வர மாதிரி இருந்ததுன்னா இந்த இடமெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்பவுமே கொஞ்சம் பாறைகள்லாம் வழுக்கும். சரிங்களா? பார்த்து வந்துக்கோங்க. இதுதான் இந்த ஆற்றோட சென்ட்ரு பாயிண்ட்டு. இங்கே பாருங்கள், நான் சொல்ல இல்லைங்களா, நீங்கள் அந்த நேரம் உட்காந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். தெரியுதுங்களா? வானம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அது போக 2 பக்கமுமே தோப்பு, சென்டரில் இந்த ஆறு ஓடுது. அப்படியே இந்த என்ஜாய்மெண்ட்டு, இந்த சில்லுன்னு வீசுகிற காற்று ரொம்பவுமே நீங்கள் இங்கே என்ன வெயில் அடித்தாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக தெரியாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே சில்லுன்னு அங்கே பாருங்கள் நம்ம ஜூடோ வாங்கி நிற்கிது. தெரியுதுங்களா உங்களுக்கு லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு? இந்த சிலுன்னு அப்படியே இந்த தண்ணியோட சத்தம் கேட்டே இருக்கும் நமக்கு. அதில் ஒரு 1 டே இங்கே ஸ்பெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒருத்துங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த லொக்கேஷன். மக்களே எப்படி இருக்குது இந்த லொக்கேஷன்? எப்படி இருக்குது இந்த இடம்? எப்படி இருக்குது? அப்படியே சுற்றி பாருங்களேன் பேக்ரவுண்டில். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் அந்தளவுக்கு இந்த இடத்துல வெயிலே தெரியல, சுத்தமாக தெரியல. பாருங்களேன், தெரியுதுங்களா? அது வரைக்கும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அந்த எண்டு வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக தெரியும் லொக்கேஷனு. இந்த இடத்துல உட்காந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நீங்கள் ஒரு குளியல் போட்டு இந்த சுற்றி இருக்க என்விரான்மெண்ட் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இங்கே ஒரு நாள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாங்க. இந்த ஆற்றுல அப்படியே ஒரு குளியலை போட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த நேரு பாருங்கள், அந்த நேரு ஆமாம், அப்படியே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த ஃபெசிலிட்டிஸ் இங்கேயே இருக்குது, சமைச்சிக்கலாம். அப்படியே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க இந்த இடம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்த ஒரு டைமாவது வந்து செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.